குட் மார்னிங் எவ்ரிஒன். இன்னைக்கு நம்ம EPL என்ன பார்க்க போறோம்னா பக்கல் பார்க்க போறோம். ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம ட்ரெஸ்ஸிங் ஃப்ரேம்ஸ் பார்த்துருப்போம் இல்லைங்களா? 4 டைப்ஸ் ஆஃப் ட்ரெஸ்ஸிங் ஃப்ரேம் பார்த்துருப்போம். என்னென்ன அப்படின்னா ப்ரெஸ் பட்டன், கோட் பட்டன், வெல்கரோ, ஹூக்ஸ், இந்த 4 டைப்ஸ் பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ இதுவும் அதே போல தான், ஆனால் பக்கல்ங்கிறது ஒரு தனி மெட்டீரியல். ஓகேங்களா? இப்போ நம்ம சவுக்கியில் ஃபர்ஸ்ட் மேட்டை அன்ரோல் பண்ணிக்கோங்க. அன்ரோல் பண்ணிவிட்டு பேங்கிள்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? திஸ் இஸ் பக்கிள். இதை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, நம்மளோட லெஃப்ட் ஹேண்ட் இருக்குது இல்லைங்களா? லெஃப்ட் ஹேண்டை இப்படி வைக்கணும். நெக்ஸ்ட் இது வந்து நம்ம 2 ஃபிங்கர் யூஸ் பண்ணி தான் நம்ம இதை ஹேண்டில் பண்ண போகிறோம். நம்மளோட தம் ஃபிங்கரும் இன்டெக்ஸ் ஃபிங்கரும் யூஸ் பண்ணி தான் நம்ம பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் நம்மளோட லெஃப்ட் ஃபிங்கரை எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்மளோட ரைட் ஃபிங்கரை எடுக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் அடுத்ததும் இதே போல தான் நம்மளோட லெஃப்ட் ஹேண்டை இப்படி நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்மளோட ரைட் ஹேண்டில் இப்படி எடுக்கணும். ஃபர்ஸ்ட் லெஃப்ட் ஹேண்டை எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்மளோட ரைட் ஹேண்டை எடுக்கணும். ஓகேங்களா? லெஃப்ட் ஹேண்டில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்மளோட ரைட் ஹேண்டில் இப்படி ஓப்பன் பண்ணிக்கணும். லெஃப்ட் ஹேண்டை எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்மளோட ரைட் ஹேண்டை எடுக்கணும். ஸோ சேம் அதே போல தான் க்ளோஸ் பண்ணும்போதும் நம்ம என்ன பண்ணணும், லெஃப்ட் ஹேண்டில் இப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு இது நம்ம 3 ஃபிங்கர் யூஸ் பண்ணுறதில்ல, நம்ம 2 ஃபிங்கர் யூஸ் பண்ணி தான் பண்ண போகிறோம். ஓகேங்களா? அதே போல் இப்படி க்ளோஸ் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் இப்போ இதே மாதிரி க்ளோஸ் பண்ணிட்டோம் இல்லைங்களா? ஸோ இந்த இதே போல் நம்ம ட்ரெஸ்ஸிங் ஃப்ரேம்ஸ் பார்த்தோம் இல்லைங்களா? அதே போல் தான் பக்கிளும் இருக்குது இல்லைங்களா? பக்கிள் வந்து நம்ம எதில் பார்த்துருக்கோம், நம்ம ஸ்கூல் பேக்ஸ்லலாம் வரும் இல்லைங்களா? ஸ்கூல் பேக்ஸில், கோட்டில், இந்த மாதிரி இதிலலாம் வரும். ஓகேங்களா? ஸோ இதோட பர்பஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஐ கோஆர்டினேஷன், கான்சன்ட்ரேஷன், ஃபிங்கர் கோஆர்டினேஷன். ஏஜ் வந்து 2.5 years. ஓகேங்களா? தேங்க்யூ.